காலையிலே தலப்பாக்கட்டி பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டோம். என்னென்னா இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் தலப்பாக்கட்டி ஃபவுண்டர்ஸ் டே. ஸோ அதனால் 149க்கு சிக்கன் பிரியாணி தரேன். ஸோ உங்களுக்கும் வேணுன்னா இன்றைக்கி நைட் 12 ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. வாங்க ஓப்பன் பண்ணி எதில் ஆர்டர் பண்ணலாம்? ஸ்விக்கி, ஜொமேட்டோ இல்லை டைனிங், டேக்அவே என்ன வேணால் பண்ணிக்கலாம். எல்லாமே 149 தான். உங்கள் நியர்பை அவுட்லெட்டில் போய் சீக்கிரமாக வாங்கி சாப்பிடுங்க. இதை ஓப்பன் பண்ணி எப்படின்னு பார்க்கலாம். 149க்கு நல்ல பெருசாக 2 பீஸு, ஒரு முட்டை, சிக்கன் கிரேவி அண்ட் ஆனியன் ரைத்தா.